ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 6000 வழங்கிட தமிழக அரசு இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கடந்த டிசம்பர் 3 மற்றும் 4ஆம் தேதியில் மிக்ஜாம் புயலால் சென்னை மாவட்டத்தில் கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களில் கூட சில பகுதிகளில் வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கு. இதனால் மக்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகினாங்க. மேலும் பார்த்திங்கன்னா, இந்த மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவித்தொகை வழங்குவதற்கு தலைமைச் செயலகத்தில் 9/12/2023 அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கூட்டம் நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட பல அதிகாரிகள் கலந்து கொண்டு இந்த வெள்ள சேதம் குறித்து நிவாரணத் தொகை வழங்கிட இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் இதன் அடிப்படையில் மிக்ஜாம் புயலால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையாக 6000 ரூபா வழங்கிட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இப்போ உத்தரவிட்டிருக்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா, இந்த நிவாரணத் தொகை பாதிக்கப்பட்டவர்கள் குடியிருக்கும் பகுதிகளிலே உள்ள அவங்க ரேஷன் கடைகளிலே மூலம் ரொக்கமாக வழங்கிட இப்போ முடிவு எடுத்திருக்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா, கடந்த 2015 சென்னை பெரு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ எல்லோருடைய வங்கி கணக்கில் 5000 நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு. இப்போ 2023 இதே மாதிரி புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுனால 6000 ரொக்கமாக வழங்க ரேஷன் கடைகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. சென்னை மற்றும் புறநகர் இந்த பகுதிகளில் பெரும்பாலான ஏடிஎம்கள் வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ இதனால தான் அரசு இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. டைரெக்டாக அவங்க நியர்பை ரேஷன் கடைகளுக்கே 6000 ரூபா ரொக்க பணம் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி அரசு தரப்பில் இப்போ தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.